This conference will now be recorded. Who else? Edison, உங்க வீட்ல கேமரா இல்லையா? Who else? ஆ பிரதர் ஆன் ஆயிடுச்சு பிரதர். ஆ வெரி வெரி குட். And Jagadishan and Kevin. Kumar, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கணும், ஆண்டவர் காப்பாத்தினார் நம்மள இல்ல. யா வெரி குட். Okay. So Anu and Asha, praise Lord. You are Bisma's friend. Very good, very good. You are Bisma's colleague, sister. It's not audio, is not clear. No, I still not. I can't hear you. Can you hear me now? Yes, yes. Very good. Very good. Excellent. Excellent. Yes. And I will share both in English and Tamil, so you can follow both. Yeah. And because most of the guys, most of the kids here, they also cannot understand Tamil. Yeah. So it's a very thank you, Mr. Anu, for joining also. Huh? Thank you. It's our pleasure. Thanks, sir. Thank you. Very good. Very good. I heard about both of you. It's very nice to have you. Yeah. Okay. And your pastor is okay, sister? Yeah. Actually, we did not speak with him. Yeah. We didn't have a word with him. But we thought after the class, we will just. No problem. No problem. Yeah. Yeah. Okay. All right. After that, if you want, we'll also talk. But it's better he calls. Yeah. No problem. Okay. Okay. Right. Jagadishan, நல்லா இருக்கீங்களா? Praise the Lord, sir. நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்? What I will do is talk in English and Tamil, okay? There's two or three who can understand Tamil. The others will understand English. So I'll go back and forth few minutes. But before that, I want to ask each one of you, okay, a couple of questions. Those who are going to take, I'll start one by one. Okay. The first question is, why do you want to take water baptism? We'll start with Kevin. Kevin, ellathayum kekka poran, yen yen gnana snanam edukringa nu solli edukano nu nenikringa. Okay, Kevin. To openly show that we have taken Jesus as our personal savior. Okay. To openly confess that you Jesus is your personal savior. Okay. Sister Anu, why are you interested in taking water baptism? Asha, Sister Asha, yeah. My name is Asha, praise the Lord. I believe Jesus as my personal savior, and this is a representation. I'm in physical life, like I'm representing Jesus has died for me, and buried and resurrected and living for me. So, in order to represent that. Okay, very good, very good. Stanil? I'm taking water baptism because I believed in Jesus Christ I take Jesus Christ as my personal savior. But water baptism is important also for every believer, and water baptism shows the outside world that we take Jesus as our personal savior. Excellent, excellent. Jesse? Yes, uncle. For me also, that I want to show others that I have accepted Christ as my personal savior, and I believe that he has died on the cross for my sins.
குமார், எதுக்காக நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க? குமார் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு இல்ல? ஓகே, வெல்கம் பேக் டு குமார் லேட்டர். ஜெகதீஷன், நீங்க சொல்லுங்க, ஏன் ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க? Sir, basically, Jesus is my savior, and it's like a marriage between me and Jesus. So, Excellent. So that I am taking this baptism. Okay, Kumar. Thank you. Aan maninga. Yesu Christ vai. Solunga. Naan viswasikiren. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன். அவர் எனக்கு புதிய ஜீவனை தந்தார், அதனால நான் ஞானஸ்தானம் எடுக்க முடிவு பண்ணியிருக்கிறேன். அம்மா, எடிசன் கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. அவங்க அவங்க பேர் என்ன? எடிசன் சகோதரி பேரு? அவங்க பேரு ஞானசெல்வம். ஞானசெல்வம், ஓகே. அம்மா சொல்லுங்க, ஏன் ஞானஸ்தானத்துக்கு சொல்றீங்க? எடிசன் சொன்னாரு கேக்குறீங்களா, இல்ல எதுக்காக எடுக்கிறீங்க? Very good. Okay, and you are taking Danny, can you hear me? Yes uncle. Yeah, you are taking baptism. Yes uncle. Okay, tell me why. To accept him as my personal savior and to fulfill God's command. Okay, all right. Okay, did I leave out anybody? I think everybody is here, yeah? Okay. My next question is, I will come the reverse way, yeah? Will something happen at the when you are taking water baptism, or did something happen before? When you are taking baptism, will only at that time something will happen, or did that something already happen? நீங்க ஞானஸ்நானம் எடுக்கும் போதுதான் ஏதாவது நடக்குமா, அல்லது முன்னாடியே நடந்துருச்சா? டானி, like before taking water baptism, like we'll be saved, like we'll have a salvation. Okay. Okay, ஜெகதீஷன். Yes, I actually experienced some problems before. So Jesus is my savior, so baptism is the link between me and Jesus, so it's mandatory, so that we have to take that baptism. Okay, something already happened to you, right Jagdishan? Yes sir. Okay, okay. Amma solunga, munnadiye nadandhucha innuma da nadakkuma ungalku edhu? இன்னமதான் நடக்கும். ஓகே குமார். ஆ பிரதர், இயேசு என்னை முன்னே தெரிந்து கொண்டார். ஓகே, அதற்காக எடுக்கிறேன் நான். வெரி குட், வெரி குட். ஓகே ஜெசி. Yes uncle, God has done many things before baptism which made me accept Christ. Okay, Stenil. Uncle, before baptism a lot of things has happened. Like what? In prayer I have had an encounter with speaking to God. Okay, okay. Sister Asha. We both like to take baptism, brother. Oh, well, he also joined today. Praise God. When did that happen, brother Anu? When did that happen? Selection, a couple of months back itself, I was having a prick in my heart. Very good. This is the only way, and this is the way we can reach eternal life. And life in earth is not only the life, and after that also there is a life. So unless you take baptism, you cannot, I mean, Jesus is the only way you can go through it. Okay,
Kevin? That made me take a decision, actually. Very good. Excellent. Okay. Kevin? Before God has spoken to me. So. Okay. Okay. One thing I want to explain, both in Tamil and English. What already happened is Jesus cleansed our sins. He already did it on the cross. The minute you believe, you are already a Christian. You are already born again. Okay? So it has already happened to all of you. All of you already said, Jesus is my Savior, right? Yes or no? So when you believe Jesus is your Savior, it's already finished. Okay? So the water baptism is only to declare it to the outside. And as some of you said, it is a declaration, it is a confession to other people. But it has already happened in your heart. So nothing will happen in the water. What you already experienced in the heart, you are going to show it to the world. ஏற்கனவே உங்க இருதயத்துல நீங்க இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்க. இது முடிஞ்ச காரியம். புரியுதாமா? அந்த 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 தண்ணியில இறங்கினதுனால உங்களை நீங்க வந்து ரட்சிக்கப்பட போறது இல்லை. இப்பயே ரட்சிக்கப்பட்டாச்சு. இயேசுவை நீங்க இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த நிமிஷமே நீங்க கிறிஸ்துக்குள்ள வந்தாச்சு, கிறிஸ்தவன் ஆயாச்சு. புரியுதா? அங்க போகும்போது அந்த தொட்டியில இறங்கி வெளியே வரும்போது நீங்க மத்தவங்களுக்கு சொல்றீங்க, நான் ஏற்கனவே என் இருதயத்துல நடந்தத நான் மத்தவங்களுக்கு சொல்றேன். ஓகே. The third question we are going to see for a few minutes today is, what can you expect after water baptism? After you take water baptism, what is going to happen? Okay? Jnana snanam edutha piragu ungalku enna agapodu adha dhaan ini konjam paaka porom detail ah. Okay? Yeah? So vasanam konjam na ungalku idhula podren English liyum Tamil liyum. I want you guys to read. One minute, huh? You can turn to 1 Peter 3:21. 1 Peter 3:21-க்கு திருப்பிக்கங்க. 1 Peter All right. Can you see the screen? Okay. Stenil, why don't you read the English verse, and I will ask Kumar to read the Tamil verse. 1 Peter 3:21. And that water is a picture of baptism, which now saves you, not by removing dirt from your body, but as a response to God from a clean conscience. It is effective because of the resurrection of Jesus Christ. Amen. Amen. தமிழ்ல வாசிங்க குமார். 1 Peter 3:21. ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்கதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது தம் நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினாலும் ரட்சிக்கிறது. Amen. வேற தமிழ் இருக்குது, நான் அந்த வேற தமிழ்லையும் வாசிக்கிறேன். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது. ஸோ ஐம் கோயிங் டு ஸ்லோலி எக்ஸ்பிளைன், மெதுவாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இதோட நமக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம். ஓகே.
I also think there are other people who are gathered. You also want to learn, and if you are ready at the end of this, you can also give your name. Okay. Now, அதற்கு ஒப்பனையான ஞான ஸ்நானமானதுன்னு போட்டிருக்கு பாருங்க எல்லாரும் பாத்தீங்களா இந்த வசனம் த பிகினிங் ஆஃப் த வேர்ஸ் வாட் இட் சேஸ் இட் கனெக்ட்ஸ் வேர்ஸ் 21 வித் வேர்ஸ் 20 வித் நோவாஸ் ஆர்க் ஓகே ஸோ வாட் இட் இஸ் ஐ திங்க் சம் ஆஃப் யூ மே நோ அபவுட் நோவாஸ் ஆர்க் ஐ எம் கோயிங் டு ஷோ யூ த நோவாஸ் ஆர்க் நவ் Okay. Some of you must have heard about Noah's Ark. The whole world was destroyed by a flood. God was angry with the whole world. ஆண்டவர் உலகத்துல ரொம்ப பாவம் இருந்ததுனால உலகத்தையே அழிக்கிறதுக்காக தீர்மானம் பண்ணி ஒரு வெள்ளத்தை அனுப்பிச்சார். Only one man and his family. Noah and his family were saved by this boat. அந்த இந்த போட்டை இந்த பேழையை கட்ட சொல்லி இந்த போட்டை கட்ட சொல்லி ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்தாரு அதுல நோவாவும் அவனுடைய குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது ஸோ வாட் பீட்டர் சேஸ் இன் ஃபர்ஸ்ட் பீட்டர் 3:21 திஸ் பேப்டிசம் யூ ஆர் கோயிங் டு டேக் இஸ் லைக் த டைம் ஆஃப் நோவாஸ் ஆர்க் ஹவ் ஹி வாஸ் சேவ்ட் அண்ட் இஸ் ஃபேமிலி வாஸ் சேவ்ட் இந்த ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பனையா இருக்கிறது நோவாவுடைய பேழை நாட்கள்ல அவங்க குடும்பத்துல நடந்தது வாட் பேசிக்லி இட் மீன்ஸ் இஸ் த நோவா சார்க் த ஃபேமிலி வென்ட் இன்சைட் த லார்ட் ஷட் த டோர் ஆண்டவரே அந்த கதவை சாத்திட்டார் அதுக்கப்புறம் எல்லாரும் தவிச்சாங்க மழை பெஞ்சு வெள்ளம் வந்தப்ப மத்த அவங்களுக்கு சான்ஸ் இல்லை இங்க தட் ஆர்க் ரெப்ரசன்ஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் அந்த பேழை இயேசுவை குறிக்கிறது அவங்க நோவாவும் குடும்பமும் சேவானாங்க இல்லையா அது நம்முடைய ரட்சிப்பை குறிக்குது இது ஒரு அர்த்தம் திஸ் இஸ் ஒன் மீனிங் இஸ் தட் த ஃபேமிலி வாஸ் சேவ்ட் நிறைய காரியம் இருக்குது இந்த நோவாஸ் நோவாவோட பேழையில ஐல் எக்ஸ்பிளைன் ஒன் பை ஒன் த நோவாஸ் ஆர்க் வாஸ் காட்ஸ் கமாண்ட் ஹி ஆஸ்க் Noah to build the boat and then at the right time to go inside in the Noah vin pelai devanude kattalaiyaga irunduchu devan sonnaru nee kattun sonnaru adukapram na sollumbodhu ulla poi moodikeyan mala peyathukku munadi ulla poitaanga it was not man's invention oru manusha kandupidichadilla aandavare senjathu same thing with baptism gnana snanam appadidhan manusha kitta irundhu varala பரலோகத்துல இருந்து வந்திருக்கு the baptism is also from heaven it is not from man so baptism it is not a tradition it is not some church saying something it is not a man giving it is god commanded jesus himself said go into all the world teach them and baptize them in the name of father son and the holy spirit yesu kristuve sonnar idu idellam seiyinga nu solli so it is a command எப்படி நோவாஸ் ஆர்க் இருந்துச்சோ அதே போல when Noah's ark was built everybody ridiculed all the rest of the mankind rejected it except Noah's family same way today water baptism or salvation is rejected by millions of people that is another thing எப்படி நோவா காலத்துல அந்த பேழைய எல்லாரும் மற்றவங்க எல்லாரும் நோவாவை தவிர அவங்க குடும்பத்தை தவிர எல்லாரும் அதை நிராகரிச்சாங்களோ அதே போல இன்னைக்கு இந்த தேவனுடைய கட்டளையும் கூட நிறைய பேர் நிராகரிச்சுட்டு இருக்காங்க அண்ட் வாட் ஹேப்பன் டியூரிங் நோவா சார்க் நோவா அண்ட் இஸ் ஃபேமிலி வென்ட் இன்சைட் த போட் ஃப்ரம் அவுட் சைட் த லார்ட் க்ளோஸ் த டோர் shut the door no he cannot open it then nobody can open then the rain came down they were all immersed in water the whole boat was immersed in water eppadi aandavar enna senjaarna pela ulluk pona unna andha kadava saathitar avar saathitar mala vanda unna ellarai nanachidu so it is a symbolic thing of immersion baptism
okay? There's a huge rain came from heaven, it covered everybody. பெரிய மழை வந்து முழுசுமா அந்த அவங்கள உள்ள வச்சாச்சு. அடுத்தது அவங்க உள்ள போன உடனே அவங்கள பரியல் மாதிரி அவங்கள மூடியாச்சு. ஸோ இட் இஸ் ஆல்சோ வென் தேவர் இன்சைட் இட்ஸ் லைக் தேவர் பரிட். தட் இஸ் வாட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் டு யூ வென் யூ ஆர் புஷ்ட் இன்சைட். இட் இஸ் ஈக்குவல் டு பரியல் வித் ஜீசஸ் கிரைஸ்ட். யுவர் ஓல்ட் பர்சன், ஓல்ட் மேன், த சின்ஃபுல் மேன் இஸ் பரிட், ஜஸ்ட் லைக் வாட் ஹேப்பன் இன் நோவாஸ் டைம். அதே போல அந்த நோவா நேரத்துல இருந்தது போல நீங்க உள்ள போவீங்க. அந்த தனிக்குள்ள போகும்போது நீங்க உங்களை ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவோட அவரோட சேர்ந்து உங்களை புதைச்ச மாதிரி. தென் வாட் ஹேப்பன் ஆல்சோ இன் த நோவா சார்க், ஒன்லி அடல்ட்ஸ் வென்ட் இன் சைட், நோ சில்ட்ரன். ஓகே, யூ அண்டர்ஸ்டாண்ட். சேம் வே டுடே இன் பேப்டிசம், ஒன்லி believers, those who understand and believe, not a newborn child, not somebody who doesn't know what's going on. That's why we are doing this class. I want you to understand and believe, not to do it because of tradition. Okay, so only believers went inside, only adults went inside. Finally adha nalla viswasikkiravanga dhaan andha boat ku ponaanga. விசுவாசிக்காதவங்க சின்ன பிள்ளைங்களாம் போல நோவாவோட பேழையில், அதே போல அவிசுவாசிகள் போக முடியாது. கடைசியாக அந்த நோவாவுடைய பேழையில என்ன ஆச்சுன்னா, அது உள்ள இருந்தவங்க தான் ரசிக்கப்பட்டாங்க, பொழைச்சிக்கிட்டாங்க. தோஸ் ஹூ ஆர் இன்சைட் த ஆர்க் தேவர் சேவ்ட் ஃப்ரம் வாட்டர், எவ்ரிபடி எல்ஸ் பெரிஷ்ட். ஸோ இஃப் வி ஆர் இன் கிரைஸ்ட் அண்ட் வி ஆர் பேப்டைஸ்ட், வி ஆர் சேவ்ட் for now and for eternity. நாம் கிறிஸ்துக்குள்ள இருந்தால், அந்த பேழைக்குள்ள இருந்தால், நாம் இன்றைக்கும் என்றைக்கும் ரட்சிக்கப்படுவோம். ஆமென். So this is the first lesson we are learning from that verse. அந்த முதல் வசனத்துல இதுதான் நாம் கத்துக்கிறோம். அடுத்தது அந்த வசனத்துல போய் பாருங்க. Somebody read the first 3 Peter 3:21 again. 1 பேதுரு 3:21 யாராவது வாசிங்க பார்க்கலாம். Anybody? Yeah, go ahead, Danny. This water symbolizes baptism that now saves you also, not the removal of dirt from the body, but the pledge of the clear conscience towards God. It saves you by the resurrection of Jesus Christ. Amen. Amen. It's a good version, Danny. It's a pledge of a good read that again, Danny. Pledge of the removal of dirt from the body, but the pledge of a clear conscience towards God. The pledge of a clear conscience towards God. Yeah. இதுல தமிழ்ல எப்படி போட்டிருக்குன்னா, உடலில் அழுக்கை நீக்குவதற்கல்ல, அது இறைவனை பற்றும் தெளிவான மனசாட்சியோடு இருப்போம் என்று செய்து கொள்ளும் வாக்குறுதியாகும். Secondly, what you do is you declare that your conscience is now clean. It is cleared by the death and the resurrection of Jesus Christ. It's completely cleaned. You do not feel guilty anymore. You are not accused of your past sins by anybody. Not by your relatives, not by husband, wife, not by Satan. Nobody can accuse you. You are clear now. You understand? You are completely clear. Unga manasachiya andavar sutthamagitar. இயேசுக்குள்ள இருக்கும்போது நீங்க எந்த நேரத்திலையும் எந்த நிமிஷமும் நீங்க குற்ற மனசாட்சியோடு இருக்க தேவையில்லை. யாரும் உங்களை குற்றப்படுத்தவும் முடியாது. Nobody can accuse you. Your conscience is completely clean. That's the first thing. Second thing is you also say, like Danny read, it's a pledge of a good conscience. From now on, I am going to have a clear and good conscience towards God all the time. இனிமேல் நான் தேவனுக்கு முன்பாக ஒரு நல்ல மனசாட்சியோடு, தெளிவான மனசாட்சியோடு, திறந்த புத்தகமாக நான் இருப்பேன். யூ ஆர் டிக்ளேரிங் தட் யூ ஆர் கோயிங் டு பி லைக் தட். யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ திஸ் இஸ் த செகண்ட் லெசன் வி ஆர் லேர்னிங். ஓகே, லெட் மீ ஜஸ்ட் புட் இட் ஆன் த ஸ்கிரீன்.
So this is the second lesson. You understand? My conscience is now clean. Those who are following me in English, can you say that? My conscience is now clean. It has been cleansed. My. Yes, it has been cleansed by the death and resurrection of Jesus Christ. I am not feeling guilty anymore. So that's the first declaration. என் மனசாட்சி இப்ப சுத்தமா இருக்குது. எல்லாம் சொல்லுங்க, தமிழ்ல சொல்றவங்க. இயேசு மரணத்தாலும் உயிர்த்தெழுதாலும் என் மனசாட்சி சுத்திகரிக்கப்பட்டது. இனிமேல் நான் குற்ற உணர்வோடு இருப்பதில்லை. Amen. So one of the common mistakes people do when they go into the baptism tank, Lord, I am a sinner. I am so sad. Don't do that. You are not a sinner anymore. You are already washed by the blood of Jesus Christ. அந்த தொட்டிக்குள்ள போகும்போது நான் பாவி அறிக்கை எழுதுறாங்க. பாவி இல்லை, நீங்க சுத்தப்படுத்தப்பட்ட பரிசுத்தவனா ஏற்கனவே மாறியாச்சு. புரியுதா? இப்ப யாரு நீங்க? Who are you now? I am a righteous person. I am a holy person. I am a washed person. I am born again. Amen. So keep that in mind. The last one, I'm going to stop in 2 minutes. The last one, last lesson. Let's go to the same 1 Peter 3:21. அந்த ஒன்னு பேதுரு 3:21 எப்படி முடியுது பாருங்க. எண்ட் எப்படி இருக்குது? Who can read that verse in Tamil? Tamil வாசிங்க குமார். 3:21. அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினால் ரட்சிக்கிறது. Amen. So it's important that you listen to this carefully. நல்ல கவனிங்க. இனிமேல் ஞானஸ்நானத்துக்கு பிறகு எப்படி நான் சுத்தமா இருக்க, சுத்த மனசாட்சியோடு இருக்கிறது? How can I keep a good conscience after baptism? You know what that verse says, verse 21? It links you to verse 22. Okay? It says something very interesting. ஒரு அருமையான காரியத்தை அந்த 21வது வசனத்துல கடைசியில நம்ம பார்க்கிறோம். இயேசுவின் உயிர்த்தெழுதலை பத்தி சொல்லுது. The resurrection of Jesus Christ. எல்லாரும் பாருங்க 3:22. நான் இதுலயும் காட்டுறேன் பவர் பாயிண்ட்லயும். எல்லாரும் அந்த வசனத்தை பாருங்க. வேர்ஸ் 22. யா பிரதர் அனு, கேன் யூ ரீட் திஸ் கேன் யூ சீ தட் வேர்ஸ் 22 இன் இங்கிலீஷ் ஆர் இஃப் யூ ஹவ் மலையாளம் ஆல்சோ இட்ஸ் ஓகே, விச் எவர் ஒன், மலையாளம் ஆர் இங்கிலீஷ்? ஆல்ரெடி இன் இங்கிலீஷ். ஓகே. 1 Peter chapter 3 verses 22. That's right. Now Christ has gone into heaven. He is seated in the place of honor next to God, and all the angels and authorities and powers accept his authority. Amen. Amen. Kumar vasinga Tamil la 22. அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்பட்டிருக்கிறது. Amen. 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 I don't know if you understand what it means. I accepted Jesus Christ 46 years ago when I was a 16-year-old. I come from a Hindu family. I was an atheist. I said there is no God. And until today, God has kept me alive. Many times he says, literally saved my life. 3 times I should have died and God saved me. But today and forever I live because Jesus lives. And it is not just he lives. He is the King of Kings and the Lord of Lords. He is ruling over everything. Everything. President, kings, prime minister, Narendra Modi, Joe Biden, whoever, even the Shakespeare, he is ruling over all of them. And he is ruling over
everybody in heaven. எல்லாம் பரலோகத்துல இருக்கிற அதிகாரங்கள் பூலோகத்துல இருக்கிற அதிகாரங்கள் எல்லாத்துக்கும் மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசாண்டு கொண்டிருக்கிறார், ராஜரீகம் செய்து கொண்டிருக்கிறார். இட் இஸ் பிகாஸ் ஹீ இஸ் ரூலிங், இட் இஸ் பிகாஸ் ஹீ இஸ் ரெய்னிங். தட் இஸ் வாய் யூ அண்ட் ஐ கேன் லீட் அ ஹோலி லைஃப், விக்டோரியஸ் லைஃப், அ ரைச்சியஸ் லைஃப், நாட் பிகாஸ் ஆஃப் அவர் ஓன் ஸ்ட்ரென்த். இந்த ஞான ஸ்நானம் எடுத்த பிறகு குமார் உங்களை கேட்டா நான் இந்த மாதிரி நல்லா இருப்பேன்னு நீங்க கேட்பாங்க, இந்த மாதிரி நல்லா இருப்பீங்களா ஆண்டவருக்குள்ள, நீங்க ஆமான்னு சொல்லுவீங்க. உங்களால முடியுமா, உங்களோட சொந்த பலத்தால முடியுமா குமார்? முடியாது, சொந்த முயற்சியில முடியாது, இயேசு கிறிஸ்துவனோட பலத்தினால் ஆகும். அமேன். சோ தட் இஸ் தி ரைட் திங் டு கீப் இன் யுவர் ஹெட். You know, it is, you are not going to change somehow, something is going to happen to you, so you will be okay. No, it will be okay because you have the power of Jesus Christ in your life. His life is in your life. அவருடைய ஜீவன் உங்களுக்குள்ள இருக்குது, அவருடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்குது, உயிர் தெழுந்த வல்லமை உங்களுக்குள்ள இருக்குது. Because he lives inside you. Amen. That is why you can have a clean life, a clear conscience from now on. ஞான ஸ்நானத்துக்கு பிறகு எப்படி இருக்க போறீங்க? சுத்த மனசாட்சியோட இருக்க போறீங்க இல்லையா? எப்படி இருக்க போறோம்? சுத்த மனசாட்சியோட. ஏன் தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிறார், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வாழுகிறார், அவர் உங்களுக்கு எல்லா பலத்தையும் தருவார். யூ நோ வாட் ஹேப்பன் இன் த கிராஸ்? இன் இஸ் கிராஸ் ஹீ டுக் ஆல் மை வீக்னஸஸ், இட் வாஸ் க்ரூசிஃபைட் on the cross. Your weakness, my weakness, they were crucified on the cross. And then when he rose again, he gave his power to me. He took my weakness on the cross, he gave his power to me. This is called divine exchange. He exchanged everything. He took my sins, he gave me his righteousness. என்னுடைய பாவத்தை, என்னுடைய பலவீனத்தை அவர் சிலுவையில சுமந்து விட்டு அதற்கு பதிலாக அவருடைய பலத்தை, அவருடைய நீதியை எனக்கு கொடுத்திருக்கிறார். உயிர் தெழுந்த கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். புரியுதா எல்லாருக்கும்? யூ அண்டர்ஸ்டாண்ட், திஸ் இஸ் அப்சல்யூட்லி இம்பார்ட்டன்ட். யூ கெனாட் ரன் ஆன் யுவர் ஓன், யூ கெனாட் திங்க் யூ நோ இன் யுவர் பை யுவர் ஓன் டிசிஷன் யூ கேன் டூ இட், நெவர் நெவர் யூ கெனாட் டூ தட். பட் எவ்ரி மார்னிங் யூ வேக் அப், ஐ டூ திஸ் டுடே பிகாஸ் ஐ வாஸ் அ கிறிஸ்டியன் ஃபார் சோ மெனி இயர்ஸ், டசன்ட் மே சேஞ்ச் எனி திங். This morning when I woke up, I prayed, Lord, by your blood I am cleansed. By your stripes I am healed. By your power I live. This is how I wake up and every day I confess. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போது அதை அறிக்கை செய்யுங்க. உம்முடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கேன், உம்முடைய தழும்புகளால குணமாயிருக்கிறேன், உம்முடைய வல்லமையினால இன்னைக்கு நான் எனக்கு ஜீவன் இருக்குது. அமேன். See, this is the power. This is how you will lead a holy life. This is the only way you will lead a righteous life. No other way. No other way. So we are going to confess. நம்ம எல்லாரும் ஒரு வசனத்தை பார்த்து நம்ம எல்லாரும் அறிக்கை செய்ய போறோம். Okay? So what has happened? என்ன ஆச்சுன்னா அந்த வசனம் பாருங்க இதுல இருக்குது. Jesse, can you read this? Are you there now? 1 Peter 2:9. But you are not like that, for you are a chosen people. You are a royal priest, a holy nation, God's very own possession. As a result, you can show others the goodness of God, for he called you out of the darkness into his wonderful light. ஆனால் நீங்களோ இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான வெளிச்சத்திற்குள்ளே அழைத்தவரின் மேன்மைகளை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாகவும் ஒரு மேன்மையான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜனமாகவும் இறைவனுக்குரிய மக்களாகவும் இருக்கிறீர்கள். பிகாஸ் ஹீ ஹஸ் ஆல்ரெடி மேட் யூ அ சோசன் பீப்புள், ராயல் ப்ரீஸ்ட், ஹோலி நேஷன், காட்ஸ் வெரி ஓன் பொசஷன். ஆஸ் அ ரிசல்ட், இதனால இப்படி ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டதுனால இதனால நீங்க மற்றவங்களுக்கு தேவனுடைய நன்மையை காட்ட முடியும். This is why you can do it. Okay? And I will show you one more verse, then we'll stop. Galatians 2:20. குமார் தமிழ்ல வாசிங்க. உங்க ஸ்கிரீன்ல இருக்கும் பாருங்க.
கிறிஸ்துவுடனே கூட சிறுவில் அறையப்பட்டேன். ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஆமென். ஆமென். சிஸ்டர், கேன் யூ ரீட் ஆஷா இன் இங்கிலீஷ்? Galatians 2:20. Yes. My old self has been crucified with Christ. It is no longer I who live, but Christ lives in me. So I live in this earthly body by trusting in the Son of God who loved me and gave himself for me. Amen. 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 I think one thing you can do, it is not compulsory, but it will be nice if you memorize this verse, because you can say this whenever there is a doubt. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வருதோ நீங்க இந்த வசனத்தை அறிக்கை செய்யலாம். என்னுடைய மாம்சம் சிலுவையில அறையப்பட்டிருக்கு. மை ஃபிளஷ், என்னுடைய நான் சேசுவோட சிலுவையில் அறையப்பட்டேன். என்னோட வீக்னஸ், மை வீக்னஸ், எவ்ரி திங் இஸ் க்ரூசிஃபைட். பட் டுடே ஐ லிவ் பை த பவர் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட், பை த லைஃப் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். Okay. So this is how we are going to pray. Brothers will pray now. One last thing I will tell. Can I ask some of you, did Jesus ever give baptism? Danny, did Jesus ever baptize anybody with water? He did not baptize anybody, right? Why? He was John told, like, he will baptize you with fire and Holy Spirit. Yeah, and Holy Spirit. Yeah. Yes. So what a man like me or brother Paul Singh and others can give is, we can put you inside water and lift you up. Naanga vandu thannila oru manusha ungalku gnanasnanam kudukalam, aanal Yesu Kristu vera oru gnanasnanatha sonnar, parisutha aaviyin ஞானஸ்நானம். பிகாஸ் வென் யூ ரிசீவ் ஹோலி ஸ்பிரிட், ஆண்டவர் இயேசுவே சொன்னார், வென் யூ வில் ரிசீவ் பவர், யூ வில் ரிசீவ் பவர் டு கோ இன் டு ஆல் த வேர்ல்ட். அந்த ஞானஸ்நானத்துக்காக இப்போ ஜெபிக்க போறாங்க. ஆவியானவருடைய ஞானஸ்நானம், த பேப்டிசம் ஆஃப் த ஹோலி ஸ்பிரிட். த பிரதர்ஸ் ஆர் கோயிங் டு ப்ரே, அண்ட் ஐ வாண்ட் யூ டு பிலீவ். அண்ட் சம் ஆஃப் யூ ஆர் ஆல்ரெடி பேப்டைஸ்ட், பட் தெர் இஸ் நோ லிமிட் லைக் தட். You can be baptized every day. It is not a one-off experience. ஒவ்வொரு நாளும் ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்துல, ஞானஸ்நானத்துல நிரம்பி இருக்கணும், அந்த வல்லமையில நிரம்பி இருக்கணும். அதுக்காக ஜெபம் பண்ண போறோம். We are going to pray like that. Wherever you are, Danny, Jesse, you call your parents, they'll pray with you. Kumar, Vigila இருக்காங்களா கூட? சேர்ந்து ஜெபம் பண்ண போறோம். ஃபேமிலியில யார் இருந்தாங்கன்னா எடுத்து நீங்களும் கூட இருங்க, ஏன்னா நாங்க அங்க இருக்க முடியாது. ஸோ நீங்க தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். விக்டர் பிரதர் இருக்கீங்களா? கூட இருந்து ஜெபம் பண்ணுங்க. பிரதர் பால் சிங்கும் கிருபாவும் ஜெபம் பண்ண போறாங்க. நீங்க பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் மேல கையை வச்சு, யூ அண்டர்ஸ்டாண்ட் அனு பிரதர் அண்ட் ஆஷா வாட் ஐ எம் சேயிங்? யா, ஸோ ஹாவ் யூ ரிசீவ் த பேப்டிசம் ஆஃப் த ஹோலி ஸ்பிரிட்? டு யூ நோ வாட் இட் இஸ்? Asha? Yes. But baptism of the Holy Spirit, I don't know. Okay. It's not nothing very hard. You know, you see, that when a man gives you water baptism, you are soaked from head to toe, right? You know you are taken water baptism. But when Jesus gives you this baptism, nobody can say after that you are not a Christian. Okay? He will baptize you with the Holy Spirit. From head to toe, he will give you that power, his power. Okay, yeah, from now on, and he will give you power to do miracles. You will lay your hand, Brother Anu, on somebody else, and they will be healed. This is what Jesus told. He will do this. This happened to me the day I accepted Jesus Christ.
I told you I'm coming from a Hindu family. It doesn't matter who, how old I was, 16 years old. And the day I accepted Jesus Christ, the same day I received the baptism of the Holy Spirit. I didn't even know what it was. Okay. So he will do that. After that, he will give you the power to preach God's word, pray in power, and touch people and bless them and heal them. This is what he will do. Water baptism will only you saying something. Holy Spirit baptism, God is saying you are accepted. You understand? Amen. Water baptism is you are saying I accepted Jesus Christ. Holy Spirit baptism is God is saying you are accepted. பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்ன தெரியுமா, ஞானஸ்நானம் என்ன தெரியுமா சொல்லுது குமார், தேவன் உங்களை ஏற்றுக்கொண்டார். அப்படிதான் ஆண்டவர் பிதா சொன்னார் இல்லையா, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து வெளியே வந்தப்ப இதோ என்னுடைய குமாரன் அவர் மேல் பிரியமா இருக்கிறேன்னு சொன்னார். When Jesus took water baptism, when he came out, Father sent the Holy Spirit. And then everybody heard a voice from heaven. He is my son. Right? And so this is what will happen. It can happen now. All that you have to do is receive it. என்ன ஜெகதீஷன், யூ ஜஸ்ட் ஆஸ்க், ஒன்றும் கிடையாது. நீங்கள் வாய் திறந்து கேளுங்க, ஆண்டவரே எனக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நானம் வேணும், அந்த வல்லமை வேணும், அது இல்லாமல் எனக்கு உலகத்தில் வாழ முடியாது. ஓகே, ஆண்டவர் சொன்னார் தாகமாக இருக்கிறோம் கேட்க, இஃப் யூ ஆர் தேர்ஸ்டி யூ ஜஸ்ட் ஆஸ்க், ஈ சட் யூ வில் கிவ், தேர் இஸ் நோ பார்ஷியாலிட்டி, எந்த பச்சபாதமும் இல்லை. எடிசன் அம்மா மேல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க, த சேம் திங் விக்டர் பக்கத்துல கை வைங்க, நம்ம பிரதர் பால் சிங்கும் கிருபாவும் ஜெபம் பண்ண போறாங்க. கிருபா ஜெபம். எங்கள் பரலோகத்தின் தேவனே, நன்றியோடு நாங்கள் நம்ம துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. பரலோகத்தின் தேவன் எங்கள் மத்தியில வந்து அமர்ந்திருப்பதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் கேட்டு ஆண்டவரே கீழ்ப்படிந்து இந்த சமாதத்தில் வந்து நிற்கிற அந்த பிள்ளைகளை கர்த்தர் நீங்கள் அபிஷேக வேணுமா நாங்கள் ஜபிக்கிறேங்க தாவு. ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளதான்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இப்பொழுதே அந்த அபிஷேக மழை ஒவ்வொரு மேலும் பொழிய வேண்டுமான்னு ஜபிக்கிறோம். அந்த நாளில் மேல் வீட்டு அறையில் ஒருமனப்பட்டவர்களாக அவர்கள் கூடி இருக்கும்போது அக்னிமயமான நாவுகள் இறங்கி ஒவ்வொருவரையும் அபிஷேகித்து ஆண்டவரே அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தருடைய நாமத்தை மயப்படுத்தின அதே அனுபவத்தை கர்த்தரிப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜபிக்கிறோம். இப்பொழுதே நாங்கள் ஜபிக்கிறோம் கர்த்தருடைய கிருபை இறங்கி வருவதாக. ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்க கர்த்தாவே, நான் போவேனால் உங்களுக்கு நலமாயிருக்கும், நான் போய் வேறு ஒரு தேற்றவாளை உங்களுக்கு அனுப்புவேன், அவர் வந்து ஆண்டவரே உங்களை எல்லாம் சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார் என்று சொன்ன தேவன் நீங்க அவரை அனுப்பியிருப்பதற்காக இந்த ஆவியானவர் எங்கள் மேல் பொழிந்திருப்பதற்காக சோத்திரம். இப்பொழுதாமே இவர்கள் இதை அறிந்து கொள்ளவும் ஆண்டவரே உங்களுடைய நாமக்கினால் ஒவ்வொருவரும் இதை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் கிருபை செய்ய வேணுமா நாங்கள் சந்திக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் கேட்டாரு. நீங்க சொல்லியிருக்கீங்க, என்னை விசுவாசிக்கிறோட இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொல்லியிருக்கீங்க கேட்டாரு. ஹால தூஷந்தனா ஹௌல தான் தினிஹிலத புருக்கு ஆலதம் மகாமீத தக்கன் ஒன்று இல்ல ஆண்டவரே, நீங்க வந்து இறங்கி கட்டாவே ஒவ்வொரு பிள்ளைகளும் மேலும் உங்களுடைய கைகளை வாய்த்து நீ ஆசீர்வதிக்க வேணுமா சபிக்கிறோம். உங்களுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்ப வேணுமா சபிக்கிறோம். அவைகளை கொடுத்ததான எல்லா விதமான சந்தேகங்களும் கர்த்த நீக்கி போடுவீராக கேட்டாவே. ஆண்டவரே நீங்க மென்மையான ஆவியானவர், நீங்க அவள் இதயத்தில் வரும்போது கத்தாவே ஆண்டவரே நீங்க கடிந்து கொள்கிறவர் அல்ல கத்தாவே, நீங்க அவளை தேற்றுகிறவர் கத்தாவே. ஆம் லாஜா, உங்களுடைய பேரே தேற்றோரவாளன் சொல்லப்படுறது. You are a comforter, Jesus. Lord, right now we are requesting, pour your power into all everyone who is thirsty. ஆண்டவரே தவத்தோடு நிற்கிற ஒவ்வொரு மேலையும் நீங்க ஊற்ற விடுவான். கர்த்தருடைய கிருபை அந்த வசனம் நிறைவேறுவதாக இப்பொழுதே நிறைவேற வேணுமா நாங்க ஜபிக்கிறோம் கேட்டாரு. கூல தைதி சந்தோ கூல தன் தனா முகூலதி அரபு காஷப்பல் தனிக்கிறதமு கூல தன் தனா கூல த கஷல் தரீஹின தமுரு கந்தனவா. ஆண்டவரே நீங்க ஒவ்வொரு ஒருவரையும் வெறும்னே திரும்பி அனுப்புற தேவன் அல்ல கேட்டாவே, நீங்க நிறைவாக அனுப்புற தேவன் கேட்டாவே, நீங்க கொலிச்சு அமி நிரப்பி அனுப்புற தேவன் கேட்டாவே. இந்த நாளிலும் கேட்டாவே நோக்கி ஜபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலையும் கேட்டாவே
உங்களுடைய ஆவியானுடைய அபிஷேக மலை நீங்க பொழிந்து கொண்டிருப்பதுக்காக சோத்திரம். அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு விசுவாசப்பட்டுங்க சாபம். ஏன்னா நீங்க அப்படிதான் சொல்லிருக்கீங்க, பொல்லாதவள நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதா தமிழத்தில் வேண்டிக் கொள்வர்களுக்கு பரிசுத்த ஆவியனர் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே. நீங்க ஒரு நாளும் பொய் உரையாத தேவன். இப்பொழுதே கேட்கிற எல்லாருக்கும் நீங்க கொடுப்பதுக்காக உங்களுக்கு சோத்திரம். அப்படியே தொடர்ந்து நடத்துங்க, அது விசுவாசிக்கட்டும், பெற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே அதை பெற்று அனுபவிக்க ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்துல அனுபவியும் ஆவியானவரே நிரப்புனதுக்காக சோத்திரம். நான் உங்களுடைய சத்தத்தை மாத்திரம் நான் செவி கொடுப்பேன், உங்களுடைய சத்தத்தை மாத்திரம் நான் செவி கொடுத்து உமக்கு மாத்திரம் நான் பின் சொல்வேன். உலகம் எனக்கு வேண்டாம் கர்த்தாவே, உலகத்தின் காரியம் எங்களுக்கு வேண்டாம் கர்த்தாவே, உலகத்தில் மாம்சத்திலிருந்து வருகிற எல்லா ஆலோசனையும் வேண்டாம் என்று சொல்லத்தக்கதான. வல்லமை தேவன் நீங்க இப்பொழுதே கொடுப்பதுக்காக சோத்திரம். தைரியத்தோடு பெற்றே அறிவிக்க ஆண்டவரே மே துதிக்கிறோம். அல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரே கொஞ்ச நேரம் அப்படியே துதித்தரோடு கூட இருப்போம். அல்லேலூயா. அல்லேலூயா. சோத்ரம் சோத்ரம். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவரா இருக்கிறார். அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதுக்கு நான் பாத்திரம் இல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை வாழ்நாளெல்லாம் கூட இருந்து வழி நடத்தி வேதத்தில் உள்ள எல்லா வெளிச்சங்களையும் உங்களுக்கு பிரகாசிக்க செய்து உங்களை வாக்கு கடங்காத பெருமிச்சோடு ஜெபிக்க செய்து எந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்தை உயர்த்தும்படியாக உங்களுக்குள்ளாக இருந்து அவர் உங்களை பலப்படுத்துகிற ஒரு பரிசுத்த ஆவியானவர். அது பிதாவுடைய வாக்கு தத்தமா இருக்கிறது. நீங்க எருசலேமில காத்திருங்க என்று சொல்லி சீஷர்களுக்கு சொன்னபோது சொன்னார், பிதாவின் வாக்கு தத்தமாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் அனுப்புவேன்னு சொன்னார். அப்படியே அவள் எல்லாரும் கூடியிருந்த இடத்துல அவர்கள் பலனடையும்படியாக கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். அந்த வாக்கு தத்தம் இன்றைக்கு நிறைவேறட்டும். அது யாருக்கெல்லாம் நிறைவேறுதுன்னு சொன்னா, தேவன் தமக்கு கீழ்ப்படிகளுக்கு தந்தரளின பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்க எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வசனத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலிருந்து வேறுபட்டு ஜீவிப்பதற்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்படியே மரணத்தின் மூலமாக உங்களுக்கு பாவமன்னிப்பாகி மீட்பு இருக்கிறது என்பதை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை பற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்தபடினாலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது தமக்கு கீழ்ப்படிகளுக்கு தந்தளின பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி நீங்க கீழ்ப்படிந்தவங்க நீங்க இப்போ ஏ ஆண்டவரேயா எனக்கு இந்த பரிசுத்தாவியனர் வேணும்னு கேளுங்க. கேட்கிற எவனுக்கு அவர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். பொல்லாதவளாய் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகளுக்கு பரமபிதா பரிசுத்த ஆவியாளரை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லியிருக்கிறார். அதிக நிச்சயமாக கொடுப்பார். அல்லேலூயா. அது அப்படியே உங்க இதயத்துல பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்படியாக என்னை நிரப்பும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுங்க. எல்லாது வலது கரத்தை உயர்த்தி என்னை உங்களுடைய ஆவினால் நிரப்பும் ஆண்டவரே, உங்களுடைய வல்லமையினால் நிரப்பும். நீ சொன்னபடியே நாங்கள் விசுவாசிக்கிறோம், பரிசுத்த ஆவினாலும் அக்னினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த உலகத்தின் எந்த விதமான அசுத்தங்கள் வந்து எங்க மேல உட்கார முடியாதபடி எங்களுக்குள்ளாக ஒரு அக்னி இறங்கி நிரப்பட்டோம் ஆண்டவரே, நிரப்பட்டோம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா நினைப்புங்க, உங்க வாக்கு திட்டத்தை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று வாக்கு தத்தம் பண்ணியிருக்கிறது அல்லவா. கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று பண்ணின வாக்கு தத்தம் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். ஒருவேளை நாங்க பக்கத்துல இல்ல ஆண்டவரே, நீங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, நீங்க அந்த வீட்டுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறீங்க. அங்க ரெண்டு பேர் மூன்று பேராய் கூடி இருக்கிற போது அவர்கள் ஒருமற்பட்ட இடத்துல இயேசு வந்திருக்கிறீர். இயேசு பரிசுத்த ஆவினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கிற இயேசு அந்த வீட்டுக்குள்ளாய் வந்திருக்கிறபடியால் இப்பொழுது கேட்கிற பிள்ளைகளை கத்த நிரப்புவீராக, உடைய வல்லமையினால் நிரப்புவீராக. உடைய வாக்கு தத்தம் உடைய வாழ்க்கையிலே அன்றே செயல்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. பட்சபாதம் இல்லாத தேவன் வறண்ட நிலத்திலே ஆறுகளையும் அல்லேலூயா தாகம் முழுவதும் மேல் தண்ணீரையும் ஊற்றுவேன்னு சொன்னீர். இவருடைய வறட்சிகள் மாறுபடியாக, இவருடைய தாகங்கள் மாறுபடியாக இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஒவ்வொருவரும் பெற்றுக் கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தில் தாங்க ஆண்டவரே என்று கேளுங்க. கர்த்தர் உங்களை நிரப்பட்டும்,
உங்க பாத்திரத்தை நிரம்பி வழிமடியாக கர்த்தர் செய்வாராக. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார் என்று தாவீது எழுதியிருக்கிறது போல கர்த்தர் இன்னைக்கு உங்களுடைய பாத்திரத்தை கர்த்தர் நிரப்பி வழியும்படியாக, இன்னைக்கு ஒரு புதிய சிருஷ்டியாக ஒரு புதிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக பரிசுத்தாவினுடைய வல்லமையும் அக்னியும் இறைத்துடன் இறங்கிட்டு மாணவரே, இன்னைக்கு உணரட்டும். சரீரத்தில் அப்படியே இறங்கி வருவீராக அன்றைய வெளிய தொடுதலை ஒவ்வொரு உணரட்டும். இப்பொழுது தனித்தனியாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளா இருக்கும் போது உடைய மெல்லிய தொடுதல் இறங்கட்டும். அவருடைய சட்டைகளும் நடத்திலே இறங்கி வரட்டும் மாணவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா, இறங்கி வருவீராக. இன்னைக்கு ஒரு சாட்சி வெளிப்படட்டும் மாணவரே. நிற்கும்படியாக சாட்சியாய் நிற்கணுமே, உலகத்துக்கு முன்பாய் சாட்சியாய் நிற்கும்படியாக வல்லமையினால் நிரப்பும். பலத்தினால் நிரப்புமானவரே, நன்றியோருமே துதிக்கிறமானவரே, உடைய பிள்ளைகள் ஆண்டவரே விரும்பி கேட்டபடினாலே வாஞ்சித்து கேட்டபடினாலே அவருடைய தாகம் தீர்க்கிற ஜீவ நதியாய் இறங்கி வந்ததற்காய் சோத்திரமானவரே. அல்லேலூயா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொன்னாண்டவரே, பட்சபாதம் இல்லாத தேவனாய் இருக்கிறபடினாலே இன்னைக்கு உள் கேட்ட போதே நீங்கள் இருதயத்தை நிரப்பினதற்காய் சோத்திரம். உயிருள்ள சாட்சிகளாய் எழுப்பமானவரே, இயேசுக்கு மகிமையான சாட்சியாய் நிற்கத்தக்கதாக இவளை கர்த்தர் இன்னைக்கு பலப்படுத்தினதற்காய் சோத்திரம். நன்றியோடுமே துதிக்கிறோம் தகப்பனே, எங்க ஜபத்தை கேட்டதற்காக நன்றி செலுத்துறோம். உடைய பிள்ளைகளை வாஞ்சை நிறைவேற்றதற்காக சோத்துறோம். என்னுடைய கீழ்ப்படுதலை கத்த கண்டீராண்டவரே, அதனால நீ நம்முடைய இறங்கி உங்களுக்கு செய்த இந்த அனுக்கிரகத்துக்காய் சோத்துறோம், இந்த அன்புக்காய் சோத்திரமானவரே. இனி இந்த நாளிலிருந்து ஒரு புது வளனோடு கூட இந்த உலகத்திலே ஜீவிக்கத்தக்கதாக கத்தர் கிருபை செய்வீராக. பொறுப்படுத்திக் கொண்டதற்காய் சோத்துறோம். நன்றியோடுமே துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடுமே துதிக்கிறோம். தேங்க்யூ லார்ட். எல்லாரும் சோதனை பண்ணுங்க ஆண்டவரே, எல்லாரும் ஆண்டவரே சோதனை பண்ணுங்க ஆண்டவரே. எமக்கு நன்றின்னு சொல்லுங்க. எல்லாரும் வாய்களை திறந்து இருக்கிற இடத்துல கத்தரை அறிக்கை செய்ய. சோதனை ஆண்டவரே, நீ நல்லவர், நீ உண்மை உள்ளவர், நீ செய்த வாக்கு தத்தத்தின்படியே எங்க வாழ்க்கையிலேயே நீர் இறங்கி வந்ததற்காய் சோதனை சொல்லி எல்லாரும் வாய்களை திறந்து சோதனை பண்ணுங்க. சோதனை ஆண்டவரே, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே சொல்லுங்க. நீங்க பட்சபாதம் இல்லாத தேவனா இருந்தபடினாலே நாங்க கேட்ட போது எங்களுக்கு தந்ததற்காக எங்களுக்கு மனம் இறங்கினதுக்காய் சோதரன் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எமக்கு நன்றி அப்பா, எமக்கு நன்றி. ஆமென். எஸ் லார்ட், எஸ் லார்ட், எஸ் லார்ட். ஓரா பலு சுக்கரா கபரா பலு சக்கரா ஓரா பலு சக்கரா. தேங்க் யூ லார்ட, தேங்க் யூ லார்ட. லார்ட், யூ ஹேவ் ஃபில்ட், யூ ஹேவ் ஆல்ரெடி மெட், யூ ஹேவ் ஹோலி ஸ்பிரிட் ஆல்ரெடி கம் இன்சைட் ஈச் ஒன் ஆஃப் தம். தேர் இஸ் நோ டவுட். வி பிலீவ், வி கன்ஃபஸ் அண்ட் வி தேங்க் யூ லார்ட. For you are going to do miracles from today onwards. Tonight, I pray in the name of our Lord Jesus Christ. You will show yourself in dreams and visions to each one of these brothers and sisters. Open their eyes to see you, to behold you, behold your beauty, and lift you up, Lord. Lord, release their tongue. Release their tongue to praise you, to speak authority and power of Jesus Christ. Your word, Lord, will come into their mouth and go forth from their mouth to other people. From this day on, we declare they are each one of them, as your word says, they are your own people. They are your chosen people. They are your royal priesthood. And they will declare the praises of him who called them out of darkness into glorious light. And this is what each one of them is going to do from today on. It is not for themselves. They are going to live for Jesus Christ. They are going to live in the power of Jesus Christ. They are going to go in the power and the mandate of Jesus Christ. And they are going to declare the gospel, the freedom that comes from Jesus Christ. Lord, we sprinkle the blood of Jesus Christ on each one of them. By your stripes, they are healed. உம்முடைய தழும்புகளாலே அவர்கள் குணமாகி விட்டார்கள் ஆண்டவரே. Inside, outside, in the heart, in their heart, if they have been hurt by anything in the past, today they are receiving healing from Jesus Christ. In their body, if there is sickness, today they are receiving healing from Jesus Christ. Amen. Not only that, Lord, they will take that healing to other people. Amen. Lord, we are not just expecting ordinary Christians. These people, each one of these brothers and sisters, they are your ministers.
They are your servants in your kingdom. Amen. They are royal priesthood. When they pray, heavens will move, earth will shake, and enemy's kingdom will be defeated by their prayers, because they pray in the powerful name of Jesus Christ. Lord, each one of them, we commit them to be prayer warriors. Each one of them, we commit them to be unselfish people who will do many things for you, Lord. If you are send them, I pray in the name of Jesus Christ. Kevin, Anu, Asha, Stenel, Jesse, Kumar, Sister Yanaselvo, and Kedishan. Every one of them, Lord, every one of them who has already committed today, we send them into the world in your name, with your authority. They will go and bear fruit. Jesus, when you come in the midair, they will meet you with so many souls in their hand. They will not come empty. This is your promise, and we take that promise. Thank you, Lord. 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 Would you say thank you in English? Ellara nandi solluvoma andor nandi solluvom andor seyrar idu avar sonnadai seyrar. Thank you, Jesus. Thank you. Thank you, Jesus. Thank you, Jesus. Open the mic. Open the mic and say thank you, Lord. Thank you, Lord. Jesus. Thank you, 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 Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Lord, we thank you. In Jesus' name. Amen. Amen. லாஸ்ட் சம் ஐ திங்க் பிரதர் யார் சொல்ல போறா? கிருபா, நீங்க எதுவும் சொல்லணுமா? அந்த என்ன டைமுக்கு வரணும்லாம் யார் சொல்ல போறா? பிரதர், காலையில 7:15 லேட் ஆகாம வரணும். 7:15 மார்த்தோமா சர்ச்சுக்கு, சர்ச்சில் வந்துடணும். முசஃபால இருக்கிற மார்த்தோமா சர்ச்சில், சர்ச் மார்த்தோமா சர்ச். இல்ல பிரதர், Brother in church. No problem. Yeah. After the baptism, you will go into the tank and come out, and then you bring a shawl or something so that if it's cold, you can cover it and then go inside and change. Yeah. You bring a towel, all that, and a change cloth. Yeah. Because you will, your dress, everything will get fully wet. Okay. Purida Jagadishan, or change cloth, ellam kondandringa. Yeah. Okay. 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 மாத்து விட கொண்டாடணும். ஸ்ருதி, உங்களுக்கு தெரியுமா அங்க அது எங்க இருக்குன்னு? இல்லாட்டி கேளுங்க, சாலமன் சொல்லுவாரு. இல்ல இவங்களுக்கு, இவங்களுக்கு ஜாக் தெரியும். அவர் கொண்டாடுறாங்க. டிரைவிங் ஸ்கூல் ஆப்போசிட்ல தெரியும் சார், நான் பாத்துருக்கேன். முசாஃபர், ஓகே. எடிசன், நீங்க கூட்டி வருவீங்க இல்லையா? ஆமா பிரதர், நம்ம பிரதர் கூட்டி வந்துடுறோம். வெரி குட், வெரி குட். அந்த ஓகே, அகலியா, அகலியா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால இருக்கிற டேனிங்ல உள்ள டேன் பண்ணணும். நியர் அகலியா ஹாஸ்பிடல். நம்ம லொகேஷன் ஷேர் பண்ணிருக்கோம் பிரதர், நம்ம லொகேஷன் ஷேர் பண்ணிருக்கோம் பிரதர், லொகேஷன் அவங்களுக்கு எல்லாத்துக்கும். ஜெகதீஷ் பிரதருக்கு லொகேஷன் ஷேர் பண்ணிடுறேன். வாட்ஸ்அப் பண்ணிருங்க. அனு ஆஷாவோட நம்பர் உங்க பிஸ்மா சிஸ்டர்ட்ட வாங்கி அவங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. லேட் ஆக கூடாது, முடிஞ்ச அளவுக்கு 7 மணிக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. Which date actually நமக்கு அடுத்த ஆராதனை இருக்கு? டேட் பிரதர், which date? Friday, good Friday. வேற குமார் ஓகேயா? எல்லாம் வந்துருவீங்களா காலையில? அங்க வந்துருவாங்க அவங்களுக்கு. பிரதர் ரமேஷ் பெர்லினை சேர்த்து, டேனியும் அவங்க சேர்த்து கூப்பிட்டு சொல்லிடலாம். Very good, very good. All right. Okay.
நன்றி. வந்து உங்களுக்கு எல்லாம் பஞ்சநாதன் இந்தியால இருந்து சேர்ந்திருக்காரு, உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா? பஞ்சநாதன் யாரும் இருக்காங்களா கூட? Thank you, brother.